ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे। हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம டே 8 நம்மளோட ஜேர்னில ஆல்மோஸ்ட் பாதியை முடிக்க போறோம். டே 8 சாப்டர் பார்க்க போறோம். பரத்தை அடைதல், அக்ஷர பிரம்ம யோகம். இது எனக்கு ரொம்ப க்ளோஸ் மை ஹார்ட். இந்த அத்தியாயம் படிச்ச விட்டு உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்னு நான் விரும்புறேன். ஓகேவா? அது வந்து பகவானை நம்ம எப்படி அடையிறது, சரி? அதை வந்து பகவான் ஸ்வயம் அவங்களே சொல்றாங்க. அர்ஜுனனுக்கு வந்து சில சில சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்களை தீர்த்துட்டு அவங்களோட மரணிக்கும் தருவாய் அப்படின்னு வரும்போது எந்த மாதிரி டயத்துல அவங்க இறப்பு நிகழ்ந்தது அப்படின்னா அவங்க வந்து எங்க எப்ப மோட்சத்துக்கு போவாங்க, அல்லது சந்திரலோகங்கள் மாதிரியான உயர் கிரகங்களுக்கு போயிட்டு அவங்க திருப்பி தன்னுடைய மீதி இருக்கிற நாட்கால இந்த ஆத்மா இந்த பௌதிக உடல் எடுக்கணும் அப்படின்னு எது வரைக்கும் வரையறுக்கப்பட்டிருக்குதோ அந்த உடல் எடுக்கிறதுக்காக மறுபடியும் பௌதிக வாழ்க்கைக்கு என்ட்ராவாங்க. இதை பத்தின விஷயங்கள் இந்த அக்ஷர பிரம்ம யோகத்துல பகவான் பேச போறாங்க. நம்ம செஷன் குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. दुर्गा माता जी, स्क्रीन विजिबल है? Yes, Mataji. ओके Yes, माता। Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 8 அக்ஷர பிரம்ம யோகம். பரத்தை அடைதல். பரம் அப்படின்னா இந்த திவ்யமான இடம், பகவானுடைய லோகம். அதை அடையணும், சரியா? அதை அடையறதுக்கு அர்ஜுனனுக்கு வந்து பகவான் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு ஸ்லோகம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் முழுக்க இருக்க போறது. அதுல ஃபர்ஸ்ட் அதோட நம்ம முன்னோட்டம் பார்த்துருவோம். அர்ஜுனனின் கேள்விக்கு பதில். அர்ஜுனன் வந்து முதல் 2 ஸ்லோகங்கள்ல 2 டவுட் வைப்பாங்க, ஓகேவா? அதுல மொத்தம் 8 கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு அடுத்த 2 கன்சிக்யூட்டிவ் ஸ்லோகாஸ்ல பகவான் அதற்கான பதில்களை கொடுப்பாங்க. பிரம்மம்னா என்ன, பரபிரம்மம்னா யாரு, சரியா? அப்புறம் வாழ்நாள் பூரா அவங்க என்ன பண்ணுனா அவங்களால அந்திம காலத்துல வந்து பகவான இறக்கும் தருவாயில அவங்க பகவானை நினைக்கிறாங்க அப்படின்னா வாழ்நாள் பூரா அவங்க எந்த மாதிரி காரியங்களை செஞ்சாங்கன்னா இறக்கும் தருவாயில பகவானுடைய நினைவு அப்படிங்கிறது வரும், சரியா? யக்ன புருஷன் யாரு, அப்புறம் பரமாத்மாங்கிறவங்க எந்த சுரூபத்துல நம்மளோட உயிர்வாழியோட உடல்ல எந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி வரிசையா கேள்வி கேட்பாங்க. அதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய பதில்கள் வந்து 8.4 வரைக்கும் இருக்குது. மரணத்தின் போது கிருஷ்ணனை நினைவு கூறுதல், அது எந்த மாதிரி, எப்படி அது சாத்தியம் அப்படிங்கறது 8.5ல இருந்து 8.8 வரைக்கும் பகவான் சொல்லுவாங்க. யோக மிஸ்ரா பக்தி மூலம், அதாவது யோகம் செய்வதன் மூலம், யோக பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தியானம், சரியா? அந்த மாதிரி செய்யறது மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல். நிறைய பயிற்சி வகைகள் பகவான் சொல்லிட்டாங்க. கர்மயோக பயிற்சி, ஞான யோக பயிற்சி, தியான யோக பயிற்சி, சரியா? அதுல அந்த மாதிரி யோக பயிற்சியின் மூலம் நம்ம அந்த பக்தி தொண்டு செஞ்சா கிருஷ்ணரை நினைவு கூறுதல் எப்படி? தூய பக்தி மூலம், சரியா? பக்தி தொண்டுங்கிறது என்ன அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா பகவானுக்கான பக்தி கைங்கரியங்கள், டிவோஷன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறது, சரியா? பகவானுடைய முழு கிருஷ்ண உணர்வுலே இருந்துகிட்டு இருக்கிறது. அப்ப கிருஷ்ணரை நினைவு கூறுதல் எப்படிங்கிறது 14ல இருந்து 16 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. பொருள் உலகம் வெர்சஸ் ஆன்மீக உலகம். இந்த நம்ம இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கைக்கும் ஆன்மீக இயற்கைக்கும் உள்ள வித்தியாசங்கள் இது வந்து 8.17ல இருந்து 22 வரைக்கும் சொல்லப்படுது. கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை. பகவானை நம்ம அடையணும் அப்படின்னா இன்னும் முதல் படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பக்தியில மேம்படுத்திக்கணும். பக்தியில மேம்படணும் அப்படின்னா நமக்கு ஆர்வம் காரணமா முதல் படிநிலை, ஃபர்ஸ்ட் படிநிலை என்ன அப்படின்னா ஸ்ரத்தா, நம்பிக்கையும் ஆர்வமும் இருந்ததுன்னா உள்ளர வந்துருவோம்.
ஆனா அந்த ஆர்வம் நாளாக நாளாக அது நீடிக்குமா, அது வந்து நம்ம அன்பிளின்ஸ்டா அந்த டிவோஷனல் பாத்துல நம்ம போவோமா அப்படின்னா அது சந்தேகம். அப்ப நம்ம என்ன செய்யணும், யாராவது குருவை தேடி போகணும். ஓகேவா? அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ன செய்வாங்க, நமக்கு கரெக்டான பாதையை காட்டுவாங்க. அவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம முன்னேற முடியும். அப்படி முன்னேறோம் அப்படின்னா பகவானுடைய திருவடி தாமரை அடைய முடியும். அது 8.23 இருந்து 28 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. மற்ற 8.1 and 2 வாசிச்சு கொடுங்களேன். यस् माताजी। ॐ परमात्मने नमः। अथ अष्टमोऽध्यायः अक्षरब्रह्म योगः। अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते अधियज्ञकदं कोत्र तेहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियदात्मनि। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, உத்தம புருஷரே. உத்தம புருஷர்னா புருஷோத்தமர்னு பேரு. ஏன்னா அவருக்குதான் வந்து இவன் கேட்கக்கூடிய எல்லா கேள்விக்கும் பதில் தெரிஞ்சவங்க யாரு அப்படின்னா பகவான். அதனால புருஷோத்தமரே அப்படின்னு கால் பண்றாங்க. பிரம்மன் என்பது என்ன, அதி ஆத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜட தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. 5 கொஸ்டின் அதுல. அடுத்ததுல மதுசூதனரே. மதுசூதனன் அப்படின்னு கால் பண்றதுக்கான ரீசனும் என்ன அப்படின்னா மது என்ற அரக்கனை கொன்றவர் அவரு. அப்ப அர்ஜுனனோட மனசுல என்ன இருக்கு அப்படின்னா அரக்க சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை தாம் பகவான் மூலமா தான் தீர்த்துக்கணும், அந்த சந்தேகங்கள் எல்லாம் தனக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு பகவான் இந்த இடத்துல மதுசூதனரேன்னு கால் பண்றாங்க. யாகங்களின் இறைவன் யார், உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். இங்க ஒரு 3 கொஸ்டின், டோட்டலா 8 கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க. சரியா? பிரம்மன் என்பது என்ன, பிரம்மன் அப்படின்னா யாரு அப்படின்னா நம்ம எல்லாம் தான், உயிர்வாழி எல்லாம் தான், தனிப்பட்ட உயிர்வாழி எல்லாமே பிரம்மன். அப்ப நம்மள பிரம்மன் சொல்லிட்டா பகவான் யாரு அப்படின்னா அவங்க பரபிரம்மம். சரியா? ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து நம்மள பிரிஞ்சு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்கோம். வி ஆர் பிராக்மெண்ட். அவங்கள்ட்ட இருந்து அதாவது அது வந்து விபு ஆத்மா அப்படின்னா நம்ம எல்லாம் அணு ஆத்மா. சரியா? அவங்கள்ட்ட இருந்து ஒரு ஒரு பகுதியா வந்திருக்கக்கூடிய நம்ம எல்லாம் தான் இங்க வந்து என்ன ஆகுறோம் அப்படின்னா இந்த பௌதிக உடல்களை எடுத்துட்டு இங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப தனிப்பட்ட ஒரு உயிர்வாழி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மம் அப்படின்னு நம்ம கால் பண்ண முடியும். பரபிரம்மம் யாரு அப்படின்னா பகவான். அதி ஆத்மம் என்பது என்ன அப்படின்னா ஆத்மா, நம்மளோட உடலை சொல்லலாம். ஒரு ஒரு டைம் அது என்ன ஆகும் அப்படின்னா ஆத்மான்னு சொல்றது வந்து உடலா இருக்கும், சம்டைம்ஸ் மனம், சம்டைம்ஸ் ஆத்மாவாவே இருக்கும், சம்டைம்ஸ் புலன்கள். ஓகேவா? இதுல கான்டெக்ஸ்ட் மீனிங் தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்புறம் யாகங்களின் இறைவன் யார் அப்படின்னு கேக்குறாங்க. யாகங்களின் இறைவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 பேர் இருக்கிறாங்க. ஒண்ணு இந்திரன், இன்னொன்னு விஷ்ணு பகவான். ஏன்னா விஷ்ணு வந்து பிரம்மா, சிவபெருமான் இவங்களுக்கெல்லாம் தலைவர் அவங்கதான். அப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து டெமிகாட்ஸ், தேவாதி தேவர்கள் எல்லாருமே யாரு அப்படின்னா பகவானோட ஆர்கன்ஸ் தான், அவங்களோட பாடி பார்ட்ஸ் தான் இந்திரன்லாம். அப்ப இந்திரனை வந்து ஏன் நம்ம யாகங்களின் தலைவர்னு சொல்லலாம் அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொறுப்பு கொடுத்திருக்கிறது. ஓகேவா? அட்மின் பதவி அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அது யாருக்கு அப்படின்னா இந்திரனுக்கு. சரியா? ஆனா இந்திரனையும் தாண்டி யாரு ஹையஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறாங்க அப்படின்னா யாகங்களின் நிறைவனா அது விஷ்ணு பகவான் தான். சரியா? சோ இந்த மாதிரி இந்த 8 கொஸ்டின்ஸுக்கும் பகவான் அடுத்த 2 ஸ்லோகாஸ்ல பதில் கொடுப்பாங்க. கேள்வி, பிரம்மன் என்பது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ஜீவா, அழியாத இந்த இந்த உயிர்வாழியோட உயிர், இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது பாத்தீங்களா, அதுதான் பிரம்மன். அதி ஆத்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உடலின் கட்டுப்பாட்டாளராகிய இந்த ஆத்மா. இந்த உடலை எது கட்டுப்படுத்துது, உள்ளுக்குள் உரையக்கூடிய ஆத்மா. அந்த ஆத்மாங்கிற உணர்வு தான். அந்த உணர்வு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆத்மா அந்த உடலை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடலை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அதுக்கப்புறம் நம்ம அந்த பேர் சொல்லி அந்த உடலை கூப்பிடுவோமா? இருக்காது. ஓகேவா? அதோடைய சுய இயல்பு, அதோட நேச்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உணர்வு தான். அப்ப அதி ஆத்மா அப்படிங்கிறது என்ன, அந்த உயிர்வாழியின் உடலுக்குள்ள உரையக்கூடிய ஆன்மா என்கிற உணர்வு. அடுத்தது பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல். இல்ல அந்த இடத்துல வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா அர்ஜுனன் கேட்ட கொஸ்டின் வந்து பலநோக்கு செயல்கள் யாவைன்னு கேட்டாங்க. ஓகேவா? பலநோக்கு செயல்கள் யாவை அப்படின்னு கேட்டதுக்கு பொருள் உலகுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த இடத்துல கொஸ்டின் ஆன்சர் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. பலநோக்கு செயல்கள், ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படின்னா அந்த கர்மா, நம்ம செய்யக்கூடிய கர்மா. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நம்ம வந்து ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறோம் இல்ல, அந்த செயல்கள் என்ன அப்படின்னா அது என்ன மாதிரியான ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும், பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள் தான். மேல மேல இதே பௌதிக வாழ்க்கைக்குள்ளே நம்மள என்டாங்கிள் தான் அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ளேயே தான் மாட்டிப்போம் அந்த மாதிரி செயல்களை செஞ்சா.
அப்புறம் அதிபூதம். அதிபூதம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் நேச்சர் தான். சரியா? அதிபூதம்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த பௌதிக இயற்கை. சரியா? ஆக அதிபூதம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு பதில் என்ன அப்படின்னா இந்த பௌதிக இயற்கை, நம்ம எல்லாம் வாழக்கூடிய இந்த உலகம். அதி தெய்வம் புருஷோத்தமன் அவங்க யாரு அப்படின்னா அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கி உலகளாவிய வடிவம். பகவானுடைய பகவானுடைய அவங்க ஏன் அனைத்து தேவதைகளையும் அப்படின்னா அவங்களுடைய உடல்ல தான் எல்லாரும் இருக்காங்க. அவங்க உச்ச தேவன், அவங்களுக்குள்ளதான் எல்லா தேவதேவிகளும் இருக்கிறாங்க. அதனால அனைத்து தேவதைகளையும் உள்ளடக்கிய உலகளாவிய விஸ்வரூபம் அவங்கதான். சரியா? அதுதான் அதி தெய்வம், உச்ச தெய்வம். ஆதி யக்னர் தியாகத்தை அனுபவிப்பவர். ஆதி யக்னர் யாருன்னு கேட்டாங்க, அதுக்கு பதில் பரமாத்மா. ஆதி யக்னன் எங்கு வசிக்கிறார் அப்படின்னு அர்ஜுனன் அடுத்த கேள்வி. அனைவரின் இதயத்திலும் பரமாத்மா வசிக்கிறார். மரணத்தின் போது கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? இது 8வது கொஸ்டின், அர்ஜுனன் கேட்ட 8வது கொஸ்டின். அதுக்கு வாழ்நாள் முழுவதும் நம்ம நினைவாற்றலாம். நம்ம வாழ்நாள் முழுசும் நம்ம அதை பத்தியே நினைச்சு நினைச்சு நம்ம ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றது மூலமா நம்ம என்ன செய்யறோம், நம்மளோட மனசுக்குள்ளேயே அவரை நிலைநிறுத்தி வச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு டைமும் நம்மளோட ஜபம் சொல்லும் போது வாயால சொல்றோம், அதுலோட நம்மளோட காதாலே நம்மளே கேட்டுக்கிறோம், அப்புறம் மனசுல பதிய வைக்கிறோம். எல்லா விஷயங்களும் அதிலே அடங்கிடுது பாருங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். ஓகேவா? 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல முதல் 3 சர்வீஸ் ரொம்ப முக்கியம். அது 3த்தையும் நம்ம ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நமக்கே தெரியாம. ஓகேவா? இந்த வார்த்தைகள் இந்த பாகவதம் ஸ்லோகம் தெரியாமையே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், சக்கியம், வந்தனம், அர்ச்சனம், வந்தனம், சக்கியம், தாசியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னு 9 டிவோஷனல் சர்வீசஸ பிரகலாதன் சொல்லியிருப்பாங்க. பிரகலாதன் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவங்களோட அந்த இரணிகசிபு வதம் பண்ணும்போது வதம் பண்ணி முடிச்சோன்னு அவருக்கு அந்த ரௌத்ரம் அது தாங்காது. அவரால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம இருக்கிறாரு. எல்லா தேவர்களும் சமாதானப்படுத்த முயற்சி பண்றாங்க, யாராலையும் முடியல. பிரகலாதன் குழந்தை அவங்களே அனுப்புறாங்க, நீங்களே போயிட்டு பகவானை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு. அப்ப அவங்க பிரார்த்தனைகள் வைக்கிறாங்க. வச்சுட்டு இருக்கக்கூடிய மற்ற பக்தர்களை எல்லாருக்கும் அவங்க சொல்றாங்க, எப்படி பகவானை நீ வழிபடணும் அப்படின்னா இந்த 9 விதத்துல ஏதாவது ஒரு வகையில நீ வழிபடு. அப்ப 9 விதத்துல ஏதாவது ஒரு வகையில வழிபட்டாலே போதும். அப்படியும் வழிபட்டு பகவான் உன்கிட்ட வரல அப்படின்னா நீ எங்கிட்ட வா, நான் உன்னை கூட்டின்னு போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு கேரண்டி வேற கொடுத்திருக்கிறாரு. 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் பாகவத்துல வரக்கூடிய ஸ்லோகம். ஓகேவா? சோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம த்ரூ அவுட் அவர் லைஃப் நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். வாழ்நாள் முழுவதும் அதை என்ன செய்யணும், நம்மளோட மனசுல நிலைநிறுத்திக்கிட்டே இருக்கணும். அதை பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா மரணத்தின் போது கண்டிப்பா நம்மளோட மனசுக்குள்ள எது வரும் அப்படின்னா கிருஷ்ணரோட ரூபமோ அவங்களோட நாமமோ ஏதோ ஒண்ணு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். 8.3ல பகவான் கொடுத்த பதில் 3லயும் 4லயும் இருக்கும். துர்கா மாதாஜி 3, 4 ரெண்டும் வச்சிருங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சஞ்சிதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4 வச்சிருங்கம்மா. ஓகே. அதிபூதம் ஷரோ பாவஹ புருஷச்சாதி தைவதம் அதியக்ஞோஹம் ஏவாத்ர தேஹே தேஹ ப்ருதாம் வர. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 1 and 2ல அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கான பதில்களை அந்த டேப்லேஷன்லயும் நம்ம பார்த்தாச்சு. மறுபடியும் இப்ப ஸ்லோகத்தோட நம்ம பாக்குறோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். பிரம்மங்கிறது என்னன்னு சொன்னோம், நம்ம பதில் சொல்லும் போது அது தனிப்பட்ட உயிர்வாழி, இந்த ஜீவன், இந்த ஆத்மான்னு சொல்லியாச்சு. ஓகேவா? அது எப்படி, அது அழிவற்றது, அது நித்தியமானது, அது உன்னதமானது. ஏன் இந்த 2 குவாலிட்டி சொல்றோம், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுனால. நம்ம அதுக்கு ஒரு அனாலஜி பார்த்திருக்கோமா ஏற்கனவே, பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் என்ன சிமிலாரிட்டி என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுமே எப்படி இருக்கும், குணத்தால் ஒன்று. ஓகேவா? அளவுலதான் அது மாறுபட்டு இருக்கும். தங்க மலை அப்படின்னா நம்ம தங்க துகள்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? சோ பகவானோட குவாலிட்டி என்ன, அவங்க அழிவற்றவர்கள், அவங்க உன்னதமானவர்கள். அதே மாதிரி ஜீவாத்மாவோட குவாலிட்டி என்ன அப்படின்னா ஆத்மா அழிவில்லாதது, அப்புறம் அது உன்னதமானது. அதன் ஸ்வபாவமான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். அந்த ஜீவாத்மா இருக்கான்ல, அந்த உடலை எடுத்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஆன்மீக உணர்வுங்கிறது மறைஞ்சிருது. ஓகேவா? எதனால, இந்த மெட்டீரியல் நேச்சர் மேல கொண்ட பற்றுனால அந்த ஆன்மீக உணர்வு அது என்ன ஆயிடுது அப்படின்னா அவன் மறந்துடுறான், பகவான மறந்துடுறான்.
மறந்துட்டு அவன் இந்த பௌதீக வாழ்க்கை மேல கொண்ட பற்றுனால பௌதீக கடமைகளை செய்ய ஆரம்பிக்கிறான். அதுதான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஜடசக்தியோட தொடர்பு கொள்றதுன்னு சொல்றோம். ஓகேவா? உயர் சக்தியோட தொடர்பு கொண்டிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜென்மாவோடய அவன் என்ன பண்ணிருப்பான், தன்னோட பர்த்டே சைக்கிளை முடிச்சுட்டு பகவான்கிட்ட திருப்பி ஐக்கியமாயிருப்பான். ஆனா இந்த ஜடசக்தி தொடர்பு ஏற்பட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மேல மேல அடுத்தடுத்த ஜென்மாவுக்கு வேற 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 ஜட உடல்களை எடுத்துக்கிட்டே வரான். எத்தனை ஜட உடல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம்? 84 லட்சம் வகைகள் இருக்குது ஜட உடல்கள். ஓகேவா? அதனால அவன் ஆன்மீக உணர்வை மறந்துட்டான்னா அவன் யாருக்கு சேவை பண்ணி ஆகணும் அப்படின்னா இந்த ஜட பூமிக்கு தான் அவன் சேவை பண்ணி ஆகணும். ஆன்மீக உணர்வோடே இருந்தான்னா அவன் சேவை பண்ண வேண்டியது யாருக்கு? பகவானுக்கு. எந்த ஒரு ஆத்மாவும் சும்மா இருக்க முடியாது. எப்பவுமே அது எப்படி இருக்கும்? ஆக்டிவா இருக்கும். ஏதாவது ஒரு செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது செய்ய வேண்டிய செயல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஆன்மீக செயல் அல்லது பௌதிக செயல். ஆன்மீக செயலை செய்யறதுக்கு அது மறக்கிறதுக்கு காரணம் அது ஜடசக்தியோட தன்னை தொடர்பு படுத்திக்கிறது தான் காரணம். இப்ப ஜடசக்தியோட தொடர்பு படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்போ மனித உடலை கிடைக்கும்? இல்லை. என்ன கிடைக்கும்? மனித உடலோ, தேவன் உடலோ, மிருகம் உடலோ, பறவை உடலோ, பல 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 உடல்கள் இருக்குது. அதுல எதை வேணாலும் எடுத்துக்க முடியும். டிபெண்ட்ஸ் அப்பான் அவர் கர்மா. நம்ம செஞ்சிருக்கக்கூடிய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இந்த 84 லட்சம் வகைகள்ல ஏதோ ஒரு உடல் நமக்கு கிடைக்க பெறும். ஆனா புண்ணியம் செய்யறோம், ஒரு யாகம் எல்லாம் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகுது? பகவானை நம்ம திருப்திப்படுத்திடுறோம்னு அர்த்தம். அப்ப நமக்கு ஸ்வர்கலோகங்களுக்கு போவோம். அப்ப நம்ம எடுக்கக்கூடிய உடல் என்ன அப்படின்னா ஆன்மீக உடல். சரியா? அது திவ்யமான உடல். அது ஒரே ஒரு உடல் தான். சரியா? அப்ப அந்த ஜீவாத்மாங்கிறவன் யாரு அப்படின்னா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். இந்த பௌதிக உடல் எடுத்திருக்கக்கூடிய ஆத்மா தான் அத்தியாத்மா. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா என்று அழைக்கப்படுகின்றன. அவன் செய்யக்கூடிய செயல்கள் என்ன? மாமிசம் சாப்பிடுறது சொன்னோம்ல, மது மாது அப்புறம் சூது அப்புறம் மாமிசம், இந்த நாளும் கூடவே கூடாத விஷயங்கள். அப்ப என்ன பண்ணணும்? பகவானுக்கான தொண்டு பண்ணணும். ஓகேவா? நம்ம நல்ல நல்ல கொடுக்கறது, யாகம் பண்றது, கோவிலுக்கு போறது, அப்புறம் பூஜை புனஸ்காரங்கள் அதெல்லாம் பண்றது, நேர்மையா இருக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் அதெல்லாம் பண்ணணும். அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த செயல்களை என்ன பண்ணும்? புண்ணிய விளைவுகளை தரும். சரியா? சோ கர்மா அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜட உடலை மேல மேல வளர்த்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு உடல் எடுத்திருக்கோமா, திருப்பி நம்ம இந்த பந்தத்துக்குள்ளே மாட்டிப்போம். மறுபடியும் வேற ஒரு உடல் எடுத்துக்கிட்டு இதே பௌதிக உடலுக்கே வருவோம். இங்கேயே சுத்திக்கிட்டு இருப்போம். 8.4ல பகவான் மிச்சம் கொஸ்டினுக்கான பதில சொல்றாங்க. எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும். அதிபூதம்னா என்ன அர்த்தம்னா இந்த மெட்டீரியல் நேச்சர் தான். ஓகேவா? அது எப்படி இருக்கும்? எப்பவுமே மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த பௌதிக உடல் என்ன ஆகுது? மாறிக்கிட்டே தானே இருக்குது. பிறக்கிறோம், பிறந்த போது என்ன சைஸ்ல இருக்குமோ அதே மாதிரியே அப் டு டெத் வரைக்கும் இருக்கும் இல்ல. அப்புறம் வளர்றோம், வி க்ரோஸ். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பெர்த், அடுத்தது வி க்ரோஸ். அப்புறம் என்ன ஆகுறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் இருக்கிறோம், அப்புறம் ரீப்ரொடியூஸ் பண்றோம், அப்புறம் தளர்ந்து போறோம், அப்புறம் மரணம் சம்பவிக்குது. இது என்ன? மாறிக்கிட்டே இருக்குது. சரியா? ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்மளோட உடல் அப்படிங்கிறது இத்தனை மாற்றத்தை கொண்டு வருது. இந்த மாற்றம் எதனால நிகழுது அப்படின்னா, இந்த உடல்ல என்ன இருக்கு? நம்ம சூட்சும உடல், ஸ்தூல உடல், 2 உடல் பார்த்தோம். இதெல்லாமே எதால ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடசக்திகள். எல்லாமே மெட்டீரியல் நேச்சர், பௌதீக இயற்கையால் ஆனது. அதுதான் என்ன அப்படின்னா அதிபூத. ஓகேவா? சோ இங்க ஒரு உயிர்வாழி, ஒரு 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 ஆத்மாவானவன் இங்க இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு மும்மடங்கு துன்பங்கள்னு உண்டு. 3-fold மிசைரிஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதனாலதான் இதை துக்காலயம் அசாஸ்வதம்னு சொல்றதுக்கு காரணம், அந்த 3-fold மிசைரிஸ் அவனை போட்டு படாத பாடுபடுத்திடும். என்னென்ன மிசைரிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி பௌதம், ஓகேவா? அடுத்தது ஆதி தெய்வீகம், அடுத்தது ஆதி ஆத்மிகம். ஓகேவா? ஆதி ஆத்மிகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல ஆதி பௌதிகம் சொல்லிடுறேன். ஆதி பௌதிகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் நேச்சரே நம்மள மாத்திடும். சரியா? நேச்சுரல் கலாமிட்டிஸ் வர்றது, சரியா? இயற்கை பேரிழிவு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் நம்மள கஷ்டங்களுக்கு உண்டாக்குறது. ஓகேவா? அது ஒரு விதமான கஷ்டங்கள். அடுத்தது நம்மளோட மனசே அல்லது நமக்குள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளே நமக்கு ஏதாவது துன்பத்தை கொடுத்து நம்மள மேல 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 துயரத்துல அழுத்திக்கிட்டே இருக்கும். சரியா? அது ஒரு விதமான துன்பம். அது ஆதி ஆத்மீகம். அடுத்தது ஆதி தெய்வீகம் என்ன தெரியுமா? அந்த 3-fold மிசைரிஸ்ல 3வது என்ன அப்படின்னா ஆதி தெய்வீகம். அது என்ன அப்படின்னா, நம்ம தேவர்கள், அவங்க பித்ருக்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சில நம்ம கொடுக்க வேண்டிய அந்த சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நம்ம செய்ய வேண்டிய கர்மாக்கள்னு சிலதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம சரிவர செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? அதுக்கான பலனை நம்ம அனுபவிச்சாகணும். சோ இந்த மாதிரி மும்மடங்கு துன்பங்கள் மொத்தம் 3 இருக்கு. ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம், ஆதி ஆத்மீகம். ஓகேவா? அது 3மே என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள திருப்பி திருப்பி என்ன பண்ண வைக்குது? இங்க கஷ்டத்துக்குள்ளேதான் உள்ளாக்க வைக்குது.
சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். அதி தெய்வம் அப்படின்னா யாருன்னா உச்ச தெய்வம் பகவான். உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக விற்றிருக்கும் பரமபுருஷனாகிய நான். அந்த அந்த விஸ்வரூபத்துல இருக்கக்கூடியவர் என்ன செய்யறாரு, விஸ்வரூபமா இருக்கக்கூடியவங்க. ஏன் அந்த இடத்துல விஸ்வரூபம்னு சொல்லியிருக்கோம்னா, பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் படைச்சு அந்த பிரபஞ்சத்துக்குள்ளேயும் அவங்க வந்து எல்லா இடத்துலயும் தன்னோட அம்சத்தை நிரப்பி இருக்கிறாங்க. அப்புறம் அணுவுக்குள்ளேயும் அவங்களால நுழைய முடியுது. சரியா? அப்புறம் அந்த பிரபஞ்சத்தையும் அவங்க தாங்குறாங்க. ஓகேவா? சரி, இங்க மட்டும்தான் இருக்காங்களா அப்படின்னா, he manifested himself in a various places. நிறைய பிரபஞ்சங்கள்ல அவங்க தன்னை விரிவங்கங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்கள விஸ்வரூபம்னு சொல்றோம். அந்த உச்சதேவன்ல யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா, சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அவங்களுக்குள்ள அடக்கமா இருக்கிறாங்க. அப்புறம் அவங்க எப்படி ஒரு ஒரு ஆத்மாக்குள்ளேயும் இருக்கிறாங்கன்னா, பரமாத்மாவா வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க அதி யக்னா என்று அழைக்கப்படுகிறேன். ஓகேவா? சோ அர்ஜுனன் கேட்ட அந்த 8 கொஸ்டினுக்கு பகவான் வந்து 3லயும் 4லயும் பதில் கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கம்பளி பூச்சி ஒண்ணு அதோட வாழ்நாள்லயே, ஓகேவா, ஒரு தடவை தான் அது வாழ்க்கை எடுக்குது, கம்பளி பூச்சியா அது எடுக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதோட வாழ்நாள் போக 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 அது என்ன ஆயிடுது, அட் சம் பாயிண்ட் அது வந்து பட்டாம்பூச்சியா தன்னை மாத்திக்குது. அதுக்கு காரணம் என்ன? அதோட ஆசை. சரியா? அதோட அதோட டிசைர், அதோட அதோட விருப்பம் என்னவோ அதை நிறைவேற்றிக்கிறதுக்காக அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஒரு வாழ்நாள்லயே அது போராடி அதால என்ன பண்ணிக்க முடியுது, தன்னால பட்டாம்பூச்சியா மாத்திக்க முடியுது. சரியா? ஒரு கம்பளி பூச்சியால ஒரு பட்டாம்பூச்சியா மாற முடியுங்கும் போது, நம்ம எல்லாம் எங்கேருந்து வந்திருக்கிறோம், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற ஆத்மா. அந்த விஷயம் நமக்கு எப்ப தெரியும், இந்த மனித உடலை எடுத்திருக்கும் போது நமக்கு தெரியுது. இந்த மாதிரி வேத ஞானங்கள், பகவான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் படிக்கும் போது, கேட்கும் போது, தெரிஞ்சுக்கும் போது. சோ நம்ம என்ன செய்யலாம், இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு இந்த ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு நம்மளும் என்ன செய்யலாம், அன்டிவேட்டட் வர்ஷிப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். பகவானுக்கான அந்த மாறாத தடமாறாத அந்த பாதையில, ஆன்மீக பாதையில நம்ம தொடர்ந்து போனோம், டில் த எண்ட் ஆஃப் அவர் லைஃப் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா நம்ம அவங்களோட ஃபார்ம் எடுக்க முடியும், அல்லது அவங்களோட இடத்துக்கு நம்மளால போக முடியும். பகவான் முக்தி, இதுதான் என்ன அப்படின்னா மோட்சம் அடையிறது, முக்தி அடையிறதுன்னு அர்த்தம். முக்தியில 5 வகையான முக்திகள் சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஹையர் கிளாஸ் போகும்போது, அடுத்தடுத்த லெவல் போகும்போது தெரியும் உங்களுக்கு. சாயுஜ்ய முக்தி, சாமிப்பிய முக்தி, அப்புறம் சாஷ்டின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஷலோக்கிய முக்தி, அப்புறம் சாரூபிய முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சாரூபிய முக்திங்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, பகவான மாதிரியே 400 ரூபம் உள்ளவங்களா நம்மளும் மாறிடுவோம். சரியா? எப்படி ஒரு கம்பளி பூச்சி அழகான பட்டம், இது யாருக்கும் பிடிக்காது, அருவருக்கத்தக்க உருவம், இது என்ன ஆகுது, எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய ஒரு படைப்பு. சரியா? இதால மாறும்போது இந்த ஆன்மீக ஞானம் கிடைச்ச நம்மளால, ஒரு உயிர் வாழியால, மனித உடல் கொண்ட ஒரு உயிர் வாழியால என்ன செய்ய முடியும், பிரயத்தனம் பட்டா நிச்சயமா நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளோட ஆன்மீக பாதையில முன்னேற்றம் அப்படிங்கிறது காண முடியும். மரணத்தின் போது நம்ம என்ன செய்ய வேண்டும், பகவானை நினைக்கணும். மரணத்தின் போது 8.5 மாதாஜி. அந்த காலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஃ பிரயாத்தி ச மத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. அர்ஜுனனோட 8வது கொஸ்டினுக்கு மறுபடியும் பகவான் கேரண்டீடா பதில் கொடுக்கறாங்க. அவங்க பகவானுடைய லோகத்தை அடையணும்னா அவங்க என்ன செய்யணும், வாழ்நாள் பூரா பகவானை பிராக்டிஸ் பண்ணணும். அவங்கள நாமஜபம் பண்றது, அவங்களுக்கான கைங்கரியங்கள் பண்றது எல்லாத்தையும். அப்புறம் இறுதி நேரத்திலையும், வாழ்வின் இறுதி காலத்தில் என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், பகவானை நினைச்சுக்கிட்டு உடலை விட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மறுஜென்மாங்கிறது, மறுபிறப்புங்கிறது இல்ல, அவங்க நிச்சயமாக என்னுடைய ஆன்மீக லோகத்துக்கு அவன் ஏற்றம் பெறுகிறான். யக்ஷனுக்கு யுதிஷ்ட மகாராஜா சொன்ன ஒரு சின்ன கதை. இது என்ன அப்படின்னா, ஒரு யுதிஷ்டர் வந்து தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய சகோதரர்களை வந்து அங்க பக்கத்துல இருக்கிற நீர்ப்படுகைக்கு அனுப்புவாங்க. ஃபர்ஸ்ட் சகாதேவன் அவங்க போவாங்க. போயிட்டு நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னா, சகாதேவன் போயிட்டு ரொம்ப நேரம் ஆகும், தண்ணி எடுத்துட்டு சகாதேவன் வரமாட்டாங்க. என்னாச்சு, போன தம்பியை காணுமேனு, சரி நகுலன் அனுப்புவோம் அப்படின்னா நகுலன் போவாங்க. அவங்களும் போயிட்டு நேரமாகும், வரமாட்டாங்க. 2 பேரும் வரல அப்படின்னா அடுத்தது பீமன் அனுப்புவாங்க, பீமனும் போயிட்டு வரமாட்டாங்க. அர்ஜுனன் அனுப்புவாங்க, யாருமே திரும்பி வரமாட்டாங்க. யுதிஷ்டருக்கு பயம் வந்துரும், ஏன்னா போன தம்பிகள் யாரையுமே காணும், வனவாசம் இருக்கும்போது. என்ன ஆச்சோ தெரியலையே, யாராவது எதிரிகளோட வேலையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்ததுனால அந்த ஆற்றங்கரைக்கு அவங்களும் போறாங்க. பார்த்தா அங்க தன்னுடைய தம்பிகள் 4 பேரும் உணர்வற்ற நிலையில தரையில படுத்திருக்கிறத பாக்குறாங்க. மூச்சு பேச்சு எதுவும் இல்லை.
உயிர் இருக்கா இல்லையான்னு கூட அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. என்ன காரணம்னு நினைச்சிட்டு சரி தண்ணி கொண்டு வந்து அவங்க மேல தெளிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தண்ணி கிட்ட போகும்போது அப்ப அங்கேருந்து ஒரு யக்ஷன் தோன்றுறாங்க. தோன்றிட்டு யுதிஷ்டிரா நில், நான் இப்போ ஒரு கேட்க போற ஒரு கேள்விக்கு வந்து நீ கரெக்டான பதில் சொன்ன அப்படின்னா நீ வந்து இங்க தண்ணி எடுத்துக்கலாம், தண்ணி குடிக்கலாம் அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி என் தம்பிகளுக்கு இந்த கவதி நேர்ந்திருக்கு, யார் பண்ணுனது அப்படின்னா நான் தான் செஞ்சேன். இவங்க யாருமே நான் கேட்ட கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கல. அதனால எல்லாருக்கும் இப்படி ஒரு கதியை நான் தான் ஏற்படுத்தினேன். இப்ப நீ எனக்கு சரியான பதிலை கொடுத்துட்ட. தர்மராஜா யுதிஷ்டர் யாரு அப்படின்னா தர்ம தேவதையோட அம்சம் அவரு. அதனால நீ சரியான பதிலை கொடுத்த அப்படின்னா நீ தண்ணி தாகமும் தீர்த்துக்கலாம், அப்புறம் உங்களோட தம்பியும் வந்து உணர்வு திருப்பி கொண்டு வந்துட்டு நீ அவங்கள கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி கொஸ்டினை கேளுங்க அப்படின்னோடனே அப்ப கேக்குறாங்க இந்த உலகத்திலேயே ஆச்சரியமான விஷயம் என்ன, அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு அந்த யக்ஷராஜா கேக்குறாங்க. அதுக்கு பதில் என்ன அப்படின்னா நூறாயிரக்கணக்கான உயிரினங்கள் ஒவ்வொரு கணமும் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் ஒரு முட்டாள் ஜீவன் தன்னை மரணமற்றதாக நினைத்து கொண்டு மரணத்திற்கு தயாராக இல்லை. இதுவே இந்த உலகத்தில் மிக அற்புதமான விஷயம். நம்ம கண்ணு முன்னாடியே எத்தனையோ பேரோட இறப்புங்கிறது நடந்திருக்கு. எவ்வளவோ பிறப்பு இருக்கும்போது பிறந்தோம், யாராவது ஒருத்தவங்க குழந்தை பிறந்ததும் உடனே சக்கரை எடுத்துட்டு போய் பாக்குறோம் இல்ல, சந்தோஷம் பண்றோம்ல. அதே மாதிரியே நம்மளோட சக மனிதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய வயதான மூப்பின் காரணத்தினால அவங்க இறப்பை தழுவும் போது நம்ம அதுவும் தான் கண்கூடா பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சோ நூறாயிரக்கணக்கான உயிரினங்கள் நம்ம கண்ணால பாக்குறது ஒரு நாளைக்கு ஒண்ணு ரெண்டுன்னா, காதால டிவில நியூஸ்ல பாக்குறது எத்தனையோ விஷயங்கள் நமக்கே தெரியும். இந்த வயசுக்கு எவ்வளவோ பேர் எத்தனையோ மரணம் சம்பவிச்சுக்கிட்டு தான் இருக்குங்கிறது. ஆனால் ஒரு முட்டாள் ஜீவன் என்ன செய்யறான், தன்னை மரணமற்றதான் தான் என்னமோ ரொம்ப நாள் வாழற மாதிரியும் தான் தான் இது எல்லாத்தையும் அனுபவிக்கிற மாதிரியும் எல்லாத்தையும் நான் திருப்பி அதை அங்க அப்படி தூக்கிட்டு போற மாதிரியும், ஓகேவா, திருப்பி நம்ம எங்க போறோமோ அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சுட்டு சுகமா வாழ போற மாதிரியும் என்ன செய்யறாங்க, மரணத்துக்கு தயாராகவே இல்லை. இதுவே இந்த உலகத்தில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லு. யக்ஷராஜன் என்ன கொஸ்டின் என்ன பதில் எதிர்பார்த்தவங்களோ அதே ஆன்சர் அவங்க கொடுத்ததுனால அவர் மகிழ்ந்து தண்ணி எடுத்துக்க சொல்லிட்டு தம்பிகள் 4 பேரையும் திருப்பி உணர்வோட எழுப்பி விட்டாங்க. இது வந்து ஒரு கதை, ஓகேவா, அவங்க வனவாசத்துல இருக்கும்போது நடந்த ஒரு கதை இது. இதுதான் உண்மை, இதான் நித்தியமானது. கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் நினைவு செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்? பகவானை தவிர வேற யாராவது நம்ம நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பிரயாண காலத்துல ஒருத்தவங்க நினைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நிலை அப்படின்னா அதுக்கு இப்ப ஜட பரதர் கதை பார்க்க போறோம். மதஜி 8.6. Yes, Mataji. Yam yam vapi smaran bhavam tyajatyante kalevaram tam tam evaiti kaundeya sada tat bhava bhavitah. Hare Krishna, ஹரே Mataji. கிருஷ்ணா. ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். இந்த உடலை விடும்போது அந்த ஆத்மாவுக்கு அந்த நினைவுங்கிறது எதை பத்தி யோசிக்குதோ அந்த நினைவு எதை எதை யோசிச்சாங்களோ அதே உடல்ல மறுஜன்மால எடுப்பான் அப்படின்னு ஐயமின்றி, ஓகேவா, வித்தவுட் எனி டவுட் அவங்க அந்த உடலை தான் எடுப்பாங்கன்னு பகவான் இந்த இடத்துல சொல்லிட்டாங்க. இதுக்கு ஜட பரதரோட ஸ்டோரி இருக்குது. பரத மகாராஜா, ஓகேவா, அவங்க மிகப்பெரிய ராஜா. அவங்க தன்னுடைய வாழ்நாள் இறுதி காலகட்டத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா வானப்பிரஸ்தம் மேற்கொள்றாங்க, சந்நியாசம் பண்றாங்க, சந்நியாசம் வந்துடுறாங்க. அது என்ன, இது ஜட உலக பற்றுகள் எல்லாத்தையும் விட்டு நீங்கிடுறாங்க. தனிமையான இடத்துல காட்டுல தவம் பண்ணி வேள்விகள் பண்ணிட்டு நம்ம வந்து பகவானை திருப்திப்படுத்திக்கிட்டே இருந்தா பகவானை சதா சர்வகாலம் நினைச்சிட்டு இருந்தா அவங்களோட லோகத்துக்கு போயிடலாம் அப்படின்னு பியோர் மைண்டா இருக்கிறாரு. அந்த மாதிரிதான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அவர் வந்து யாகத்தை வளர்த்துட்டு இருக்கும் போது ஒரு கர்ப்பமுற்ற மான் ஒண்ணு வந்து சிங்கத்துக்கிட்டேந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு வேலி அதை கிராஸ் பண்ணுது. அதால தாண்டி குதிக்கவே முடியாது, அந்த இடத்த அதை கிராஸ் பண்ணுது. கிராஸ் பண்ணும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த சிங்கம் வந்து அதை கடிச்சிடுது. ஆனா அது வந்து தன்னுடைய குட்டியை வந்து அந்த நேரத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா இட் கிவ்ஸ் பர்த் டு அந்த குழந்தை, அந்த குட்டி மான் வந்து பிறந்துருது. பிறந்த அந்த மான்குட்டி வந்து தண்ணியில அடிச்சுட்டு போறதை பார்த்தோன்னே இவருக்கு மனசு கேட்கல. உடனே என்ன பண்றாரு, போயிட்டு அந்த மானை போய் இந்த தண்ணில இருந்து தூக்கிட்டு வர்றாரு. அம்மா மான் என்ன ஆயிடுச்சு, சிங்கத்தோட வாயில போயிடுச்சு. குட்டி மானை இனிமேல் யாரு பார்த்துப்பா அப்படிங்கிற ஒரு காருண்யம் காரணமா அவர் என்ன செய்யறாரு, தானே தன்னோட குடில்ல வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு மேல அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதை தூங்க வைக்கிறது, அது எங்க போகுது என்ன பண்ணுதுங்கிறதெல்லாம் பாக்குறதுன்னு அவரோட வாழ்க்கையில பாதி நேரம் அவர் வந்து அந்த மாதிரி மாறிடுறாரு. தன்னுடைய தவ வாழ்க்கையே கொஞ்சம் கொஞ்சமா அவர் என்ன பண்ணிடுறாரு, மறந்துடுறாரு. மானையே பத்தி நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆகா நம்ம வாழ்நாள் முடிய போது, முடிஞ்ச விட்டு இந்த மானை யார் பார்த்துப்பா, யார் சவரட்சணை பண்ணுவா இப்படின்னு இருக்கும்போது என்ன ஆயிடுது, அவருக்கு இறப்பு காலம் அப்படிங்கிறதும் வருது. ஆக நம்ம இப்ப இறக்க போறோமே, இந்த மான் என்ன ஆகுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஒரு உயிர் போயிட்டுதான். அதனால நெக்ஸ்ட் ஜென்மா அவர் இமீடியட்டா என்ன ஆகுறாரு, ஒரு மானா வந்து பிறக்குறாரு. ஓகேவா. சோ இதுதான் வந்து எக்ஸாம்பிள். நம்ம எதை நினைச்சுக்கிட்டு நம்மளோட உயிரை விடுறோமோ அதுவாகவே நாம ஆயிடுவோம் அடுத்தபடி. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உணர்வில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக.
பகவான கிருஷ்ண உணர்வோட நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கணும். எப்பவுமே நம்மளோட மனசுல அவங்களோட உணர்வுங்கிறது இருக்கணும். ஆனா அது கூட நம்ம என்ன செய்யணும், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, ஒருத்தவங்களுக்கும் ஒரு கடமை விதிக்கப்பட்டிருக்கு. அவன் சத்திரியன் அப்படிங்கறதுனால அவனுக்கு போர் செய்யக்கூடிய கடமை. அந்த கடமையை நீ செய்யி, உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து. அடுத்த பாயிண்ட் வந்துடுறாங்க பாருங்க. நீ உன்னுடைய கடமை செய்ய, ஆனா அந்த ஜெயிக்கிறோம் தோக்குறோம் பாவ விளைவு புண்ணிய விளைவு இது எல்லாத்தையும் நீ என்ன பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் எனக்கு அர்ப்பணிச்சிடணும். பலநோக்கு செயல்களா நீ செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு அர்ப்பணிச்சிரு, உன்னுடைய மனதையும் புத்தியும் என்னில் நிலைநிறுத்தும். இது யோகம்ஸ்ரா. ஓகேவா? இப்ப நம்ம செயலையும் செய்ய சொல்றாங்க, அந்த செயலோட விளைவையும் உங்களுக்கு அர்ப்பணிக்க சொல்றாங்க. அந்த செயலை செய்யும் போது மனசும் புத்தியும் எங்க பண்ணணுமா, பகவான் மேல நிலைநிறுத்தணும். ஓகேவா? எல்லா விதமான யோக பயிற்சிகளும் இதுல வந்துருது. நீ என்னையே அடைவா என்பதில் ஐயமில்லை. அப்படி இருந்தோம் அன்பிளின்ஸ்டா அந்த மைண்ட் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா பகவானை நம்மளால கண்டிப்பாக அணுக முடியும். அஜாமிலன் ஸ்டோரி. அஜாமிலன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வேத ஞானம் கற்ற ஒரு பண்டிதன். அவங்க வந்து நிறைய யாகங்கள் வேள்விகள் அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆச்சாரமான குடும்பத்தை சேர்ந்த ஒரு அந்தனர். அவரு வந்து காட்டுக்கு ஒரு நாள் வந்து தனக்கு வேள்விக்கு தேவையான சாமான்கள் எடுக்க வரும்போது அப்ப வந்து ஒரு 2 பேர் வந்து அவங்க ஒரு இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறத அவர் வந்து மறைந்து நின்று பார்க்கக்கூடிய ஒரு காட்சிங்கிறது அவரோட கண்ணில் பட்டுருது. அதை பார்த்த உடனே அவர் அவ்வளவு நாள் பிடிச்சிட்டு வந்த அந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது அவர் விட்டு போயிடுது. அவர் என்ன செய்யறாரு, உடனே ஒரு பெண்ணை பார்த்து அவர் திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த பெண்ணோட அவருக்கு திருமணம் ஆன விட்டு அவருக்கு குழந்தைகள், நிறைய குழந்தைகள் பிறக்கிறாங்க, 10 குழந்தைகள் பிறக்கிறாங்க. பிறந்துட்டு அவருக்கு அத்தனை குழந்தைகள் அந்த மாதிரி 84 வருஷம் அவரோட வாழ்க்கையை வீணடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறது இல்ல, அதுக்கு முன்னாடியே அந்த பிரம்மச்சரிய விரதத்துல இருக்கும்போது என்னென்ன பயஸ் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணாரோ எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டாரு. என்ன, எப்பவுமே இந்த குடும்ப வாழ்க்கை, எப்பவுமே இந்த ஜாலியான லைஃப் இதுதான் நித்தியம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன செய்யறாரு, என்ஜாய் பண்ணிட்டே இருக்கிறாரு. 10 குழந்தைகள் பிறந்துருது. ஆனா 10வது குழந்தைக்கு பேர் மட்டும் நாராயணன் பேர் வச்சிடறாரு. ஓகேவா? அந்த குழந்தைய அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதும் நாராயணா நாராயணா நாராயணன் அவனை தான் கூப்பிட்டுட்டு இருப்பாரு. இறக்கும் தருவாய், மரண இதுல படுக்கையில படுத்துட்டு இருக்கும் போது அப்ப அவருக்கு வந்து ஞாபகம் இல்ல, பகவான ஞாபகம் இல்ல. ஆனா அவர் என்ன செய்யறாரு, தன்னோட யார் யாரோ வராங்களே தன்னை சுத்தி இத்தனை யமதூதர்கள் நிக்கிறாங்களேங்கிற பயத்துல அவர் என்ன செய்யறாரு, நாராயணா நாராயணன் கூப்பிடுறாரு. தன்னோட 10வது பிள்ளையதான் அவர் கூப்பிடுறாரு. ஆனா கூப்பிட்ட அந்த ஒரு காரணத்துக்காக யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாராயண தூதர்கள் வந்துடுறாங்க. இறக்கும் அந்த டெத் பெட்ல இருக்கும் போது அவர் நினைச்சது யாரு அப்படின்னா நாராயணன அப்படிங்கிறதுனால பகவான் என்ன செய்யறாங்க, அந்த ஒரு விஷயம் போதும். அதுக்குதான் நம்ம சொல்றது, நம்ம ஒரு ஸ்டெப் வச்சோம்னா பகவான் 4 ஸ்டெப் நம்மள்ட்ட இறங்கி வருவாங்க அப்படின்னு சொல்றது இதுதான். நம்ம நினைச்சிட்டு பண்ணினது யாரு அப்படின்னா நாராயணனை கூப்பிடல, நாராயணன் நாமத்தை தான் சொன்னாரு. அதனாலதான் நம்ம எப்பவுமே சொல்றது என்ன, பகவானுக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் பகவானோட ரூபத்துக்கும் அப்புறம் அவரோட லீலைக்கும் அவரோட குணத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். அவர்கிட்ட என்ன ஆற்றல் இருக்குதோ அதே ஆற்றல் அவரோட பெயரை சொல்லும் போதும் இருக்கும்னு நம்ம ரிப்பீட்டடா கிளாஸ்ல சொல்றதுக்கு காரணம் அதுதான். நாராயண நாமத்தை அவர் சொல்றதுக்கு நாராயண தூதர்களை பகவான் அனுப்பிச்சிடுறாங்க. 2 பேருக்கும் கிளாஷ் நடக்குது. ஏன் அவன் இவ்வளவு நாள் என்ன தப்பு தான் பண்ணினாங்க, அதனால அவன் இங்கதான் வரணும். இல்ல கடைசி நேரத்துல நாராயணனை கூப்பிட்டாங்க, அதனால அவங்க அங்க வைகுண்டத்துக்கு தான் வரணும். 2 பேருக்கும் நடுவில் கிளாஷ் நடக்குது. அப்ப இவருக்கு புரிஞ்சிருது, ஆஹா நம்ம இவ்வளவு நாள் செய்த தப்பு என்ன, இந்த தவறின் காரணமா நம்ம எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு போக இருந்தோம், இப்ப நம்ம என்ன பண்ணினதுனால பகவான் நமக்கு இவ்வளவு ஒரு அனுகூலம் பண்றாங்க. சரியா? இதெல்லாம் என்ன அப்படின்னா அனுகூலம் அப்படிங்கிறது புரியுது. அதுக்கப்புறம் ஒரு நினைவுக்கு வந்துட்டு இனிமேல் நம்மளோட லைஃப் டில் டெத் என்ன பண்ணணும், பகவானோட நாமம் அதுதான் நம்ம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்மளால என்ன செய்ய முடியும், விரும்பி பகவானோட லோகத்துக்கு அடைய முடியும்னு சொல்லி அதுக்கு மேல அவர் சற்று காலம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் என்ன செய்வாரு, பகவான் ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றது, அவருக்கான டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுன்னு பண்ணிட்டு ஃபைனலா அஜாமிலன் எங்க போனாங்க அப்படின்னா பகவானுடைய லோகத்துக்கு. இது ரெண்டுமே வந்து பாகவதத்துல இருக்கக்கூடிய ஸ்டோரிஸ். இறைவனை எந்த வகையில் நினைவில் கொள்ள வேண்டும், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. மத்தது 8.9. எஸ் மாதாஜி. கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனுரணியாம்சம் அனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாத்தாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசः பரஸ்தாத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானை நம்ம எப்படி தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னா, அவங்க எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறியவர், எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷனை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். இது எதுக்குமே உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு புரிஞ்ச வார்த்தைகளா தான் இருக்கும். எல்லாம் அறிந்தவர். ஓகேவா? அவங்கள்ட்ட தான் எல்லாம் தோன்றுது. வேதங்கள் பூராவே அவங்கதான் சொன்னது, வேதமே அவங்கதான். எல்லாம் அறிந்தவர், மிக பழமையானவர், அவங்களுக்கு ஆதி உண்டா அந்தம் உண்டா கிடையாது. சோ அவங்க புராண காலத்தவங்க, அதான் கவிம் புராணம்.
அடுத்தது அனுஷா சித்தாரம் அவங்கதான் வந்து கண்ட்ரோலர். சென்சஸ கண்ட்ரோல் பண்றதோட இல்ல, இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது அவங்கதான். அவங்க மூச்சு விடும்போது பிரபஞ்சங்கள் எல்லாம் தோன்றுது, மூச்சு உள்ளிழுக்கும் போது எல்லாமே அவருக்குள்ள போய் ஒடுங்கிடுது. ஓகே, அணுவை விட சிறியவர். அவரால் என்ன செய்ய முடியுது? இவ்வளவு பெரிய விலாச விரிவாக்கம், அந்த விஸ்வரூப தரிசனமும் அவரால் கொடுக்க முடியுது. அணுவுலயும் சிறிய சைஸான சின்ன சைஸுக்கு பரமாத்மா ஜீவாத்மா ரூபத்தால அவர் எடுத்துக்கிட்டு ஒரு மனித உடலுக்குள்ள அவரால், மனித உடல்னு இல்ல, இருக்கக்கூடிய பௌதிக உடல்கள் அத்தனைக்குள்ளேயும் அவரால் போக முடியுது. அசைவன அசையாதவன எல்லாத்துக்குள்ளேயும் அவருடைய ஆற்றலை அவரால் காமிக்க முடியுது. எல்லாவற்றையும் பராமரிப்பவர். கிரியேட் பண்றதோட மட்டும் இல்லாம அவங்க என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாங்க. எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். அவங்க அவங்க நம்மள மாதிரியே ரூபம் எடுத்துட்டு வந்ததுனால அவங்களும் நம்மளும் ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்ச எத்தனையோ நாத்திகவாதிகளுக்கு நடுவுல அவங்க எப்படி இருக்கிறாங்க? அவங்களுடைய அந்த நாத்திக கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டு அவங்க தன்னுடைய திவ்யமான ரூபத்தோட அவங்க விளங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள புரிஞ்சுக்கக்கூடிய பக்தர்களால அவங்கள தெரிஞ்சுக்க முடியுது. புரிந்து கொள்ள முடியாதவர் அச்சிந்திய சக்தி. சரியா? அவங்களோட சக்திங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அச்சிந்திய சக்தி. அவங்களோட ரூபமும் எப்படி இருக்கும் அப்படின்னா அதே மாதிரியான ரூபம் தான். அப்படி ரூபமுடைய நபர், 2 handed கிருஷ்ணா ஃபார்ம். இப்படிதான் கோலோக விருந்தாவனத்துல அவங்க இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா கருமேக கண்ணன் கருநீல வண்ணன்னு சொல்லுவாங்கல்ல பகவான், அது. இது திரிபங்கா ரூபம்னு காலை ஒரு மாதிரி ஒரு ஒற்றை கால்ல சாட்சி நின்னுட்டு இடுப்ப விளைச்சு தலையை சாட்சின்னு இந்த மாதிரி 3 விதத்திலயும் அவங்க சாச்சிட்டு இருப்பாங்க. கையில புல்லாங்குழல், தலைமையில மயிர்பீலி. இப்படி இருக்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னா திரிபங்கா ரூபம்னு சொல்லுவாங்க. சூரியனை போன்று பிரகாசமானவர். சூரியனுக்கே அந்த பிரகாசத்தை கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான். ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர். ஏன்னா இந்த ஜட சிருஷ்டியை படைச்சவங்களே யாரு அப்படின்னு, சிருஷ்டி கர்த்தாவே யாரு அப்படின்னா பரமபுருஷர். இப்படி எல்லாம் சொல்லி பிரார்த்தனை வச்சு பகவானை நம்ம தியானம் பண்ணணும். இது பிரித்தாவின் மகனே, பிறழாத மனத்துடன் என்னை எப்போதும் நினைப்பவன். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? நம்மளோட மைண்ட் வந்து ஸ்டெடியா இருக்கும், அன்பிளின்ஸ்டா இருக்கும். எப்போதும் பகவான்களே நம்மள நினப்பு இருக்கும். சுலபமாக என்னை அடைகிறான், ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த மேல நம்மளோட கான்சென்ட்ரேஷனை பதிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே அறியாம அதுக்கான செயல்பாடுகள் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். எக்ஸாம் வந்துருச்சுன்னு ஷெட்யூல் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க என்ன செய்யும்? அது வரைக்கும் விளையாடும், கிரிக்கெட் பேட்டு அது இதுவும் தூக்கிட்டு போவோம். இல்ல எனக்கு அன்னைக்கு அந்த கிளாஸ் இருக்கு, இந்த கிளாஸ் இருக்கு, எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. எல்லாம் பண்ணுவாங்க, டிவி பார்ப்பாங்க, மொபைல் பார்ப்பாங்க. ஷெட்யூல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு புக்கு நோட்டு பேனான்னு உட்காந்துருவாங்க. ஓகேவா? அதே மாதிரிதான் நம்மளும் என்ன செய்வோம்? ஒரு பக்தனானவன் பகவான நம்மளோட மனசுல நிலைநிறுத்திட்டோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா செயற்பாடுகளும் என்ன செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னா பகவானே அதுல இன்க்ளூட் பண்ண ஆரம்பிப்போம். அதனாலதான் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, நம்ம சாதாரணமா டூர் அப்படின்னு போறோம், கோவில்னு போனா அது யாத்திரை ஆகுது. நம்ம தண்ணின்னு குடிப்போம், அது பகவான்கிட்ட வச்சுட்டு அது கொடுத்தோம்னா அது தீர்த்தம் ஆகுது. சாதாரணமா சாப்பாடு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை எடுத்துக்கிட்டோம்னா அது பிரசாதம்னு ஆயிடுது. ஓகேவா? ஸோ அந்த டேர்மே என்ன ஆகுது? வெரி ஆயிட்டே போகுது பாருங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னா பிகாஸ் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பௌதிக உலகம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து அசாஸ்வதம், நித்தியமானது அல்ல. ஓகேவா? இது மாறிக்கிட்டே இருக்கிறது. ஆனா ஆன்மீக உலகம் நித்தியமானது. மாதாஜி 8.15. Yes, Mataji. Mam ubetya punarjanma dukhalayam ashashvatam napnuvanti mahatmanah samsiddhim paramam gada. Hare Krishna, Mataji. ஹரே கிருஷ்ணா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. பக்தி யோகிகள், அதாவது இந்த டிவோஷனல் சர்வீஸ ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணி பகவான்கிட்ட கம்ப்ளீட்டா தன்னை சரண்டர் பண்ணிட்டு இருக்கவங்க தான் பக்தி யோகிகள். அந்த மகாத்மாக்கள் பகவானை அடைஞ்சு விட்டு முற்றிலும் துன்பம் நிறைந்த, என்ன துன்பம்? எங்க? அந்த 3fold மிசரி சொன்ன ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம். இதெல்லாம் எங்க இருக்குது? இந்த தற்காலிகமான உலகத்துலதான் இருக்குது. இங்க திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். டீ காஃபி குடிப்போம், சரியா? அது லைட்டா கசக்கும், இருந்தாலும் அந்த டேஸ்ட் பிடிக்கும்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு இருப்போம். ஒரு நாள் இன்னையிலேருந்து உங்களுக்கு பாதாம் ட்ரிங்க் டெய்லி காலையில, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டோம்னா, காலையில குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்குதா, அன்னைக்கு ஃபுல்லா டே வந்து ரொம்ப ஜாயபிளா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹையர் டேஸ்ட் அனுபவிச்சிட்டோம்னா மறுநாள் நம்ம டீ காஃபி கேட்போம். அவங்க திரும்பி வர்றதுக்கு நினைவே வராது அவங்களுக்கு. அவர்கள் மிக உயர்ந்த பக்குவமான பரமாங்கதி, பகவானுடைய இடம் அப்படிங்கிறது அதுதான், அங்க போயிடுறாங்க. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஓகேவா? இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய, சரியா, ஆன்மீக உலகம் வேறு, ஜட உலகம் வேறு. ஓகேவா? நடுவுல மகத்தத்துவம் பிரிச்சிடுது. இந்த ஜட உலகத்துல நிறைய லோகங்கள் இருக்குது, சரியா? 14 லோகங்கள் இருக்குது. மிக உயர்ந்த லோகமும் இருக்குது, சத்தியலோகம், அதாவது பிரம்மலோகம் இருக்குல்ல, அது இருக்குது. அப்புறம் தாழ்ந்த லோகங்கள் பாதாள லோகம், அதுல பாதாள லோகம்லாம் இருக்குது. இந்த
உயர்ந்த லோகத்துல இருந்து தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் என்ன இருக்கும் அப்படின்னா பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. நம்ம நல்ல காரியம் செய்யறோமா, உயர்ந்த லோகங்களுக்கு போவோம், அங்க போய் புண்ணிய கணக்கு தீர்ற வரைக்கும் இருந்துட்டு திருப்பி இங்கே தான் வருவோம் பூர்லோகத்துக்கே. கெட்ட காரியங்கள் செய்றீங்களா, பாதாள லோகத்துக்கு தள்ளப்படுவோம், அங்க போயிட்டு அனுபவிச்சுட்டு திருப்பி இந்த பௌதிக இயற்கைக்கு வருவோம். ஓகேவா? சோ இதுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருப்போம். இது துன்பம் நிறைந்த இடம். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. பகவானை அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கோலோக பிருந்தாவனம் போயிட்டோம், அது அவ்யக்தம் அக்ஷரம் பரமாம் கதிம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்ம சமயத்துல பகவான் சொல்லும் போது, பகவானை பத்தி குளோரிஃபை பண்ணி பாடும்போது பிரம்மர் அவ்வளவு சொல்லுவாங்க. மகாத்மாக்களுக்கு மட்டும்தான் என்ன அப்படின்னா அந்த ஞானம்ங்கிறது இருக்கும். அதனால அங்க போனாங்க அப்படின்னா அவங்களால என்ன செய்ய மாட்டாங்க, இந்த துக்காலயத்துக்கு திரும்பி வர மாட்டாங்க. 17ல இருந்து 19 வரைக்கும் பகவான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு மனிதனானவன் அந்த மனிதன் இல்ல, ஒரு உயிர்வாழியானவன் நீங்க எப்படி பிறப்பெடுத்து எப்படி பகவான்குள்ளே ஐக்கியம் ஆகுறாங்கிறது இந்த 3 ஸ்லோகாஸ்லயும் வரும். அந்த அளவுக்கு இது ஸ்லோகாஸ் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம வெறும் இந்த விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன். மனிதன் கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். ஓகேவா? நம்ம வந்து 4th சாப்டர்ல வந்து நம்ம வந்து டேஸ் ஆஃப் பிரம்மா படிக்கும் போது பிரம்மாவுக்கு 100 ஆண்டுகள் படிச்சிருக்கிறோம். 1 டே, ஒரு கல்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1000 சதுர்யுகங்கள்னு பார்த்திருக்கிறோம். 1000 சதுர்யுகங்கள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம கலியுகம், அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த துவாபர யுகம், அதுக்கு முன்னாடி திரேதாயுகம், அதுக்கு முன்னாடி சத்தியயுகம், இந்த 4ம் சேர்த்தா 10 கலியுகங்கள் வரும்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? இது ஒரு மடங்கு 4,32,000 வருஷம் கலியுகம்ங்கிறது ஒரு மடங்கு அப்படின்னா துவாபரயுகம் 2 மடங்கு, இது 3 மடங்கு, அப்புறம் சத்தியயுகம் 4 மடங்கு. சோ டோட்டலா எத்தனை அப்படின்னா 10 கலியுகங்கள். இந்த 10 கலியுகங்களும் 1000 முறை சுழற்சி அடைஞ்சது அப்படின்னா அப்பதான் பிரம்மாவுடைய ஒரு பகல். ஒரு பகல் முடியறதுக்கு அவ்வளவு நேர காலம் ஆகும் அப்படின்னா அதே அளவுதான் அவருடைய இரவும். மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகல். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டதே. பிரம்மாவின் பகல் தோன்றும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். அவங்க பகவான்கிட்ட அவங்க தன்னுடைய தோற்றத்தை வெளிப்படுத்திக்கிறாங்க எல்லாரும். பின்னர் இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். பகவான்கிட்டே போய் எல்லாரும் ஐக்கியமாயிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பகலுக்கும் இரவுக்கும் மாறி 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 நடக்குது. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றனர். இந்த மாதிரி எத்தனை கல்பங்கள் போகும் அப்படின்னா 36,000 கல்பங்கள் போகும். ஓகேவா? 36,000 கல்பங்கள் முடிஞ்சோன்னு என்ன ஆகுது, ஒரு பிரம்மாவுக்கு ஒரு மிக நீண்ட இரவுன்னு வந்துருது. ஏன்னா அவரே அழிஞ்சிடுறாரு. பிரம்மாவே யாருன்னு சொல்லியிருக்கிறோம், இந்த ஜட உலகத்தின் முதல் ஜீவாத்மா அவங்கதான். ஓகேவா? முதல் ஜீவாத்மா, அவங்களை படைச்சது பகவான். அவங்கதான் பிரைமரி கிரியேட்டர், அவங்கதான். அப்புறம் இவங்க செகண்டரி கிரியேட்டர், இவங்க தான் நம்ம எல்லாரையும் படைச்சிருக்காங்கன்னு சொல்றோம். சோ பிரம்மாவின் இரவு அந்த 100 ஆண்டுகள் முடிஞ்ச விட்டு பிரம்மாவே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் 1000 வருஷங்கள் நம்ம பகவான் விட்டு வெளியில வராமே இருப்போம். ஓகேவா? அதுக்கப்புறம் மறுபடியும் பிரம்மா தோன்றுவாங்க. அப்புறம் பிரம்மாவுக்கு பகல் இரவு மாறி மாறி வரும். அப்ப நம்ம எல்லாரும் பகவான்கிட்ட இருந்து வெளில வந்துட்டு உள்ளர போயிட்டு இந்த இந்த சுழற்சிங்கிறது தொடர்ந்து நடக்கும். இது பெரிய கணக்கா நமக்கு தெரியும். பட் அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடல்ல எத்தனையோ பபிள்ஸ், வாட்டர் பபிள்ஸ் வரும் இல்ல, ஏர் பபிள் வருது இல்ல, அது அந்த நீர் குமிழிகள் தோன்றும், அடுத்த செகண்ட் மறையும், திருப்பி தோன்றும், அடுத்த செகண்ட் மறையும். அந்த மாதிரி தோன்றி தோன்றி மறைதான் பிரம்மாவுடைய வாழ்நாள்ங்கிறது. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. சரியா? இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சங்கள்ல எல்லாம் தான் என்ன ஆகுது, பிரம்மாவெல்லாம் தான் என்ன ஆகுறாங்க அப்படின்னா தோன்றுறதும் மறையறதுமா மாறி மாறி நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் எங்க நடக்குது, இந்த பௌதிக இயற்கையில தான், இந்த ஜட உலகத்துல தான் நடக்குது. ஆனா இந்த ஜட உலகத்துக்கு அப்பால் வேற ஒரு உலகம் இருக்குதா, அது எப்படி, அதோட குவாலிட்டி என்ன அப்படின்னா அது நித்தியமானது, திவ்யமானது. அது என்ன அப்படின்னா மற்றொரு தோன்றாத இயற்கை. நம்ம எல்லாருக்கும் கண்ணால பார்த்தா அது தெரியுமா? நம்ம எல்லாருக்குமே என்ன சொல்லியிருக்கிறோம், ரொம்ப கம்மியான புலன்கள், டிஃபெக்டிவ் சென்சஸ் சொல்லியிருக்கிறோம். நமக்கு கண்ணால பார்த்தா தெரிஞ்சுக்க முடியாது, ஞானக்கண் வேணும். அதை பத்தின அறிவு நமக்கு இருந்ததுன்னா மட்டும்தான் இதை தாண்டி வேற ஒரு உலகம் இருக்குங்கிற அந்த விஷயம் நமக்கு தெரிய வரும். அந்த உலகத்தோட குவாலிட்டி என்னங்கிறது தெரியும். அது நித்தியமானது, திவ்யமானதுங்கிற விஷயம். அதுதான் ஆன்மீக இயற்கை, ஸ்பிரிச்சுவல் நேச்சர். அது அது பரமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. ந சஷ்யசு ந வினஷ்யதி, அது அழியாது. என்னைக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னா எட்டர்னலா அது இருந்துகிட்டு இருக்கும். அப்ப நம்ம எங்க போகணும், நமக்கு வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் கேளுங்களேன், அதாவது உடனே அது பிரிச்சுட்டு சாப்பிட்டு கரைஞ்சு போற சாக்லேட் எடுக்குமா, டாஃபி மாதிரி எடுத்துக்குமான்னு கேட்டீங்கன்னா அந்த டாஃபியை தான் எடுக்கும். ஏன் அப்படின்னா சொல்லும், கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுங்களே ரீசன் சொல்லும், இதெல்லாம் ரொம்ப நேரம் நான் அதை என்ன பண்ணிருக்கலாம்,
வாயில போட்டுட்டே இருக்கலாம். உடனே கரையக்கூடிய சாக்லேட் இதுங்க விரும்பாதுங்க. ஓகேவா? சோ எதுவுமே கொஞ்சம் கூட நேரம் நீடிச்சு வரணும் அப்படின்னு ஒரு குழந்தைங்களுக்குள்ள ஒரு அறிவுக்கு அது சொல்லும். ஓகேவா? அப்ப நம்மளும் என்ன செய்யறோம், பக்தராகிய நம்மளும் இங்க இருக்கிறது நமக்கு துக்கம் தான். இது எப்படி இருக்கு, தோன்றுது மறையுது, தோன்றுது மறையுது. நமக்கு இப்படி இருக்க வேண்டாம். எப்பவுமே நமக்கு நித்தியமா இருக்கக்கூடிய, திவ்யமா சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம் வேணும். அந்த வாசஸ்தலம் தான் வேணும். கரண்ட் போயிட்டு போயிட்டு வர்ற வீடு வேணுமா, இல்லாட்டி பிரைட்டா லைட் போட்டிருக்கிற வீடு வேணுமா அப்படின்னா நம்ம எதுக்கு போவோம்? எப்பவுமே பவர் கட்டே ஆகாத இடத்துக்கு தானே போகணும்னு நினைப்போம். அந்த மாதிரியான இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய லோகம். சிந்தாமணி தாம பிரம்ம சமயத்தில பிரம்மன் பாடியிருப்பாங்க. எப்படி இருக்குமா, ஃபுல்லா அப்படியே தங்கத்தால கட்டப்பட்ட மாளிகைகளா இருக்கும். சரியா? அங்க எல்லாம் தரையில இறஞ்சு கிடக்கிறதே என்ன அப்படின்னா நவரத்னங்கள் எல்லாம் இறஞ்சு கிடக்கும். எப்போதும் பால் கறக்கக்கூடிய சுரபி பசுக்கள் அங்க இருந்துகிட்டே இருக்கும். நித்திய சந்தோஷம் தான். எப்பவுமே அங்க அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரும். அந்த மாதிரி இடத்த நம்ம கேள்விப்பட்டோம் அப்படின்னாலே எனக்கு ஒரு சீட் போடுங்கன்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்கு பகவானுடைய அந்த இடம்ங்கிறது. பட் அதை நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த ஞானம் வேணும். அந்த இதுதான் இந்த அக்ஷர பிரம்ம யோகத்துல கொடுக்கப்படுற ஞானம்ங்கிறது இதுதான். 8.21 methods. Yes, Mataji. अव्यक्तोऽक्षर इत्युक्तस्तं आहुः परमां गतिं यं प्राप्य न निवर्तन्ते तत्ताम परमं मम. ஹரே கிருஷ்ணா. हरे எதனை कृष्ण. தோற்றமற்றதாகவும் பகவானோட இருப்பிடத்தோட அந்த நேச்சர் சொல்றாங்க. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றனோ. தோற்றமற்றது அப்படின்னா அதுக்கு தோற்றம் உண்டு, சாதாரண கண்களுக்கு அது தெரியாதது அப்படிங்கறதுனால அது தோற்றமற்றதுன்னு சொல்றாங்க. அழிவற்றது எஸ், அது எட்டர்னல். வேதாந்திகள் கூறுகின்றனரோ எது பரம கதியாக அறியப்படுகின்றது. நம்ம எல்லாருக்கும் கதி என்ன, பகவானுடைய திருவடி தாமரை தான். ஓகேவா? அந்த திருவடி தாமரை இருக்கக்கூடிய இடம் எது, பகவானுடைய அந்த லோகம். சரியா? எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அதுவே எனது உன்னத இருப்பிடம். எதை எல்லாரும் மோஸ்ட் லைக்லி எந்த இடமோ அதுதான் பகவானுடைய இருப்பிடம். ஓகேவா? பரமாம் கதிம். சரி, பரமாம் கதிம் அப்படிங்கிறது என்ன, பரமர் உரையக்கூடிய இடம், அந்த வாசஸ்தலம். அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம முயற்சியை போடணும். ஓகேவா? அந்த ஒரு முயற்சி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப புண்ணிய ஆத்மாக்கள்லாம் அவங்களோட உடலை விடும்போது அவங்களுக்கு அவங்க செஞ்ச அந்த புண்ணிய கர்மாக்களே என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி தன்னுடைய உடலை விடுவாங்க அப்படின்னா, 2 விதமான மாதங்கள் அந்த காலம் சொல்லுவாங்கல்ல, உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லுவாங்கல்ல. அந்த உத்தராயண காலத்துல சுக்லபக்ஷத்துல பகல் நேரத்துல உயிரை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எல்லாம் மோட்சம், அவங்க எல்லாம் திரும்பி வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேவா? தட்சிணாயன காலத்துல கிருஷ்ணபக்ஷத்துல இரவுல உயிர் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்களும் பக்தர்கள் தான். அந்த மாதிரி அவங்களோட உயிர் அப்படிங்கிறது பிரியுது அப்படின்னா அவங்க ஸ்வர்கலோகங்களுக்கு ஏற்றம் பெறுவார்கள். அதாவது சந்திரலோகம் அந்த மாதிரி அங்க போயிட்டு சோமரசம் எல்லாம் இருந்துகிட்டு அங்க இருக்கவங்களோட சந்தோஷமா இருந்துட்டு, பட் தே ஹாவ் டு கம் பேக் டு இந்த பௌதிக இயற்கை. மோட்சம் அடைஞ்சவங்க திரும்பி வரவே மாட்டாங்க. அவங்க பகல் நேரத்துல உயிரை விட்டுருக்கவங்க. இரவு நேரத்துல உயிரை விட்டவங்க ஸ்வர்கலோகங்கள்ல போய் அவங்க தன்னுடைய சந்தோஷம் பூரா தீர்த்துக்கிட்டு திருப்பி அவங்க எங்க வரணும் அப்படின்னா இங்கேயே மறுபிறவி எடுத்து வரணும். சரியா? இது ஒரு ஆடட் டிப். இந்த இடத்துல இதுல ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த ஸ்லோகங்கள் விடுபட்ட ஸ்லோகங்களோட மீனிங் தான் இப்ப நான் சொன்னது. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த கோலோக சார்ட் இதை தனியா நம்ம பிடிஎஃப் இருக்குது, அதை பார்ப்போம். இந்த கோலோக சார்ட் உங்களுக்கு இந்த சாப்டரோட இதை கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சார்ட்ல இருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் புரிய வரும். அதனால அதை தனியா காட்டுறேன். ஸோ பகவானுடைய இருப்பிடம் இப்படிதான் இருக்கும். சரியா? அவ்யக்தம் அக்ஷரம் பரமாம் கதிம் அப்படிங்கிறது ஃபுல்லா சந்தோஷம், திவ்யமானது, இட்டர்னல், இதுதான். ஓகேவா? எப்பவுமே நம்ம என்ன பண்ணலாம், அங்க போய் சந்தோஷமாவும் திருப்தியாவும் இருந்துட்டு இருக்க முடியும். இது முகுந்தமாலா சோஸ்திரம், நம்ம குலசேகர ஆழ்வார் அவங்களால எழுதப்பட்டது முகுந்தமாலா சோஸ்திரம். இதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த மரண காலத்துல என்னால உன்னை நினைக்க முடியலன்னா, நான் என்னால உன்னுடைய நாமத்தை சொல்ல முடியலன்னா என்ன செய்யறது, அதனால இப்ப நான் நல்லா இருக்கேன், இப்பவே என்ன நீ உன்னோட ஆக்ஷன் போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ண துதிய வதவங்கஜ பஞ்சராந்த மத்திய இவ மே விசது மானச ராஜஹம்சக பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. ஓ கிருஷ்ணா, உன்னுடைய திருவடி தாமரைகளாகிய கூட்டினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும். பகவானுடைய திருவடி என்ன சொல்றாங்க, தாமரைக்கு ஒப்புமை கொடுக்குறாங்க. பொதுவா தண்ணிக்குள்ள இருக்கக்கூடிய அன்னப்பறவை என்ன பண்ணும், அந்த தாமரை தண்டுக்குள்ள தன்னோட மூக்கை வச்சு ஓட்ட போட்டுட்டே இருக்கும். போட்டு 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 அந்த தண்டுக்குள்ள அது நுழையறதுக்கு சும்மா விளையாட்டுக்கு அது பண்ணும். ஓகேவா? அந்த மாதிரி என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இந்த அன்னப்பறவை உன்னுடைய திருவடி தாமரைக்குள்ள நுழையணும்னு நினைக்குது. இன்னைக்கே அது நுழைஞ்சிருட்டும். உயிர் நீங்கும் சமயத்தில் கபம் வாதம் பித்தம் முதலியவற்றால் நெஞ்சு அடைக்கும் போது உன்னை எப்படி நான் நினைக்க முடியும்?
அப்ப என்னால அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னை கூப்பிட முடியலன்னா அப்ப ஏதாவது தவறுன்னு இருந்துடும், அதனால நல்லா இருக்கும் போது இப்ப நான் உன்கிட்ட வந்துடுறேன் அப்படின்னு முகுந்த மாலையில சொல்லியிருப்பாங்க குலசேகர ஆழ்வார். மாதாஜி 22 Yes, Mataji, 22 தான். पुरुषः सकरः पार्थ भक्त्या लप्यस्व अनन्यया यस्यान्तस्तानि भूतानि येन सर्वमिदं तदं. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். எப்படி பகவான் நம்ம அப்ரோச் பண்ண முடியும், எப்படி நம்ம அவங்களை வந்து ரீச் பண்ண முடியும் அப்படின்னா, பரமபுருஷ பகவானை களங்கமற்ற பக்தியினால் அன்னலாய்டு டிவோஷன் சர்வீஸ் ஓகேவா நம்ம பண்ணணும் அப்படின்னா பகவானை நம்மளால அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். அவர் அங்கதான் இருக்கிறாங்க அப்படின்னா அங்க மட்டும் இல்லை, அவங்க எங்க இருக்கிறாங்க, சர்வலோகம் எல்லா இடத்துலயும் அவங்க இருக்கிறாங்க. சரியா, எல்லா இடத்துலயும் உட்புகுந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது அவங்க தான். கிரியேட்டும் பண்றாங்க, மெயின்டைனும் பண்றாங்க, ஃபைனலா அனிகிலேட் பண்றாங்க. சோ எல்லாரையுமே பாதுகாக்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க, அணுவுக்குள்ள கூட அவங்களால வர முடியுது. சரியா, தனது இருப்பிடத்தில் மட்டும் இல்ல, அவங்க அங்க வசிச்சாலும் கூட ரிசைடிங் அபோர்ட் அப்படிங்கிறது அதுதான். ஆனாலும் கூட எங்கும் நிறைந்தராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. இருக்கக்கூடிய எல்லாமே யாருக்கிட்ட இருந்து வந்தது, பகவான் கிருபை அந்த கருணையை எப்படி பக்தர்கள் மேல செலுத்துவாங்க அப்படின்னா, பகவான் இருக்காங்கன்னு சொன்ன பிரகலாதனுக்கும் முக்தி கிடைச்சது, பகவான் இங்க இல்லன்னு சொன்ன ததிபாண்டனுக்கும் முக்தி கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா, குட்டி கதை. பிரகலாதன்ட்ட வந்து இரண்யகசிபு கேக்குறாங்க, நீ பகவான் நாராயணன் சொல்றியே, அவர் எங்க இருக்கிற, அந்த தூண்ல இருக்கிறாரா துரும்புல இருக்கிறாரா அப்படின்னு கேட்பாங்க. எஸ் ஹி இஸ் தேர் அப்படின்னோட உடனே என்ன பண்றான், பிரகலாதன் வந்து கதையை எடுத்து அந்த தூணை போட்டு உடைக்கிறாங்க. உடைச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளேந்து பகவான் என்ன மாதிரி நரசிம்ம ரூபத்துல வராங்க. நரசிம்ம ரூபம் உள்ளர வந்து அவங்க வந்து ரூபம் மனித உடல் எடுத்திருக்கிறாங்க, தலை மட்டும் என்ன தலை வைக்கணும்னு அவங்க யோசிக்கல. அப்ப வந்து இது வந்து பாகவதத்துல வரும். அப்ப வந்து இரணியகசிபு கேக்குறான், நான் வந்து மதம் கொண்ட யானையா இருக்கிறேன், இந்த யானை அடிக்கிறதுக்கு எந்த சிங்கம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தூண் அடிக்கிறாங்க. ஓ, சிங்கம் வந்து உன்னை அடிக்கணும்னு நினைக்கிறியான்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு ஒரு சிம்ம தலை வச்சாரு அப்படின்னு ஒரு விளக்கம் வரும் அந்த இடத்துல. ஓகேவா, சோ நரசிம்ம ரூபம் எடுத்து ஒரு வெளில வந்துட்டு அவர் என்ன செய்யறாரு, இரணியகசிபு அழிச்சு அந்த அரக்க குலத்தையே நாசம் பண்ணிட்டு அந்த இடத்துல கம்ப்ளீட் பீஸ்ஃபுல்னஸ் அவர் கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு தயாமூர்த்தியா அவர் இருக்கிறாருன்னு சொன்ன பிரகலாதனுக்கும் முக்திங்கிறது கிடைச்சது. நல்ல வாழ்வு பின்னாடி முக்தி. இல்லன்னு ததிபாண்டன் சொன்னான். அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோகுலத்துல குட்டியா கிருஷ்ணரா விளையாண்டுட்டு இருக்கும் போது கிருஷ்ணரோட வேலையே என்ன, சேட்டை பண்றதுதான். வீடு வீடா போயிட்டு என்ன பண்றாங்க, எல்லார் வீட்டுல ஊரியில இருக்கிற வெண்ணெய் எடுத்துட்டு சாப்பிடுறது, குரங்குங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, ஃப்ரெண்ட்ஸோட போட்டு அட்டகாசம் பண்றது, எல்லாத்தையும் கீழே போட்டு உடைக்கிறது, ஃபுல் மிஸ்டிவஸ் தான். ரொம்ப என்ன பண்ணுவாரு, சேட்டை பண்ணிட்டே இருப்பாரு. அதனால எல்லா கோபியர்களும் என்ன செய்யறாங்க, போயிட்டு அவங்க அம்மாட்ட சொல்றாங்க. அதனால போயிட்டு அவனை போய் குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு யசோதாமா சொன்னோன்னே ரெண்டு பேரா பிரிஞ்சு வராங்க. எங்க இருக்கிறாரு கிருஷ்ணர், எங்கேயோ போய் ஓடி ஒளிஞ்சுட்டு இருக்கா, போய் கண்டுபிடிச்சு கொண்டு போய் யசோதாமாட்ட ஒப்படைச்சிடணும்னு சொல்லிட்டு தேடுறாங்க. இந்த குட்டி கிருஷ்ணர் என்ன செய்யுது, ஓடி ஓடி போயிட்டு பானை கொயவன் இருக்காங்கல்ல, பானை பண்றவங்க இருக்காங்கல்ல, அவன் பேரு கதிபாண்டன், அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு கதிபாண்டன் கேக்குது, நீ வந்து நான் இங்க உனக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன், நீ என்னை காப்பாத்தி விடுவியா, நான் இங்க வந்தேன்னு சொன்னா, நான் வந்தேனான்னு யாராவது கேட்டா வல்லன்னு சொல்லிடுறியா அப்படின்னு கேக்குது. இது குழந்தை வந்து இதோட ஒரிஜினல் முகம் என்ன அப்படிங்கிறது ததிபாண்டனுக்கு தெரியும். சரியா, சாதாரண குயவன் தான், ஆனாலும் கூட அவனுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஞானம்ங்கிறது இருக்குது. வந்திருக்கிறது பகவான் தான், குழந்தை ரூபத்துல வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா அவரோட ஆற்றல்கள் தான் பிறந்த அண்ணில இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்களே, அத்தனை அசுரவதம் நடந்ததே. அதனால வந்து எல்லாருக்குமே பகவான்னா அவர் வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட விஷ்ணு அப்படிங்கிறது தெரியாது, அவருடைய மூல ரூபம்ங்கிறதுல என்னெல்லாம் தெரியாது, ஆனா ஆற்றல் மிக்கவர் அப்படிங்கிற திவ்யமானவர் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஒரு பெரிய பானையை போட்டு அந்த குழந்தையை கவுத்து விட்டுறாரு, மூடிடுறாரு. எல்லாரும் ஓடி வராங்க. வந்துட்டு இங்க வந்தானா கிருஷ்ணன் வந்தா, கிருஷ்ணா இங்க இல்ல நான் பார்க்கல, இங்க இல்ல நான் பார்க்கல இல்ல அப்படின்னு சொல்றாரு. இல்லன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. போயிடுறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் அந்த பானையை தூக்கிட்டு கதிபாண்டன் வந்து அந்த குழந்தைய வெளியில கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னே, உனக்கு இப்ப என்ன நீ காப்பாத்தி விட்ட, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னோடனே, நீ எனக்கு முக்தி கொடுக்கணும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எனக்கு வந்து முக்தி கொடுக்கணும், எனக்கு மட்டும் முக்தியோட இல்லாம நீ வந்து உன்னை காப்பாத்துச்சுல இந்த பானை, இதுக்கும் முக்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லன்னு சொன்ன ததிபாண்டனுக்கும் முக்தியை கொடுத்து அந்த பானைக்கும் முக்தி கொடுத்தாராம் பகவான். இருக்குன்னு சொன்ன பிரகலாதனுக்கும் முக்தி, இல்லன்னு சொன்ன ததிபாண்டனுக்கும் முக்தின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க எப்படி அப்படின்னா காஸ்லெஸ் மெர்சி, பகவானுடைய மெர்சிங்கிறது அந்த கருணாமூர்த்தின்னு சொல்றதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது இப்ப இந்த கதையிலேருந்து நமக்கு இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். சோ எல்லோரிலும் சிறந்தவர்னால தான் பரமபுருஷ பகவானை சொல்றோம். இந்த உலகம் துக்காலயமா அல்லது சுகாலயமா, நிச்சயமா இது என்ன, துக்காலயம் தான். மத்தேயு 28.
यस् माताजी। वेदेषु यज्ञेषु तपसु चैव दानेषु यत् पुण्यबलं प्रतिष्ठम् अत्येदि तत्सर्वमिदं विदित्वा योगी परं स्थानम् उभैति चात्यम्। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா இது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் என்னென்னலாம் பண்ணணும், ஓகேவா? நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு இறங்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாம் பண்ணணும். வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல். யாகம் செய்யறதா இந்த கலியுகத்துல என்ன யாகம் சொல்லியிருக்கோம்ல, நம்ம ஜப யாகம். நம்ம என்ன பண்ணணும், நாம ஜபங்கள் சொல்றதுதான் நம்ம இந்த கலியுகத்துக்கு நமக்காக சொல்லப்பட்ட யாகம். அப்புறம் தவம் புரிதல். என்ன தவம்? உடல் தவம், மனதவம், வாக்கு தவம்னு இருக்கு. 18வது சாப்டர்ல நல்ல விரிவா படிப்போம். இதை தவங்கிறது என்ன 17வது சாப்டர்ல படிப்போம், ஓகேவா? நம்ம வந்து உடலால செய்யக்கூடிய தவங்கள் இருக்குது, மனசால செய்யக்கூடிய தவங்கள், அப்புறம் வாக்கு, நம்ம வார்த்தைகள் கொடுக்குறோம், அது மூலமா செய்யக்கூடிய தவம். அப்புறம் தானம் கொடுத்தல், சேரிட்டிஸ். அப்புறம் கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். ஏன்னா பகவான் சொல்றாங்க, நீ உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை நீ செய்யின்னு சொல்றாங்க. ஞான பாதைங்கிறது அது மேல பற்று இல்லாம செய்யுங்கிறது. இவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பது இல்லை. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். டிவோஷனல் சர்வீசஸ்னா என்ன நம்ம தேடி போய் எந்த ஒரு புக்கையும் எடுத்துட்டு அலைய வேண்டியது இல்லை. பகவானே அதுக்கான குறிப்புகளை கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தொடர்ந்து செஞ்சோம்னா, பலன் கருதாத நம்ம செஞ்சோம்னா கூட இதோட பலன் நம்மள நிச்சயம் காக்கும். நம்மள இதை எங்க கொண்டு போய் கூடும், பகவானுடைய நித்தியமான எடுப்பிடத்துக்கு நம்மளை கொண்டு போய் இந்த பக்தி தொண்டுங்கிறது வெற்றும். ஓகேவா? சாப்டரோட சம்மரி இது நம்ம முன்னாடியே பார்த்தது இதுதான். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த சாப்டர் கம்ஸ் டு an end. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருப சிந்துபியை வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இல்லை பிரபுபாதா கி ஜெய், அனந்த கோடி வைஷ்ணவிக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.